இந்த மொத்த ஐட்டமும் 2500 ரூபாய்க்கு தான் வாங்கினேன்னு சொன்னா நம்ப முடியுமா? மொத்தம் 38 ஐட்டம் இருக்கும், 64 பீசஸ். வெளியே வாங்கினீங்கன்னா 3500 இருந்து 4000 ஆகும். இவங்க சிவகாசில இருந்து டைரக்ட் மேனுபேக்சரர் கிட்ட இருந்து நமக்கு செல் பண்றதுனால காமாட்சி அம்மன் ட்ரேடர்ஸ்ல இவ்ளோ கம்மி பிரைஸ்ல நம்மளால வாங்க முடியும். இந்த 2500 காம்போ இல்லாம 4000 5000 நிறைய டிஃபரெண்ட் காம்போஸ் இருக்கு. நான் வாங்கின பாக்ஸ்குள்ளார என்ன இருக்குன்னு ஒவ்வொன்னா பாக்கலாமா? எல்லா தீபாவளிக்கும் நமக்கு ரொம்ப பிடிச்சவங்கள ரொம்ப சந்தோஷமா வச்சுக்கிறதுக்காக வெடி சாப்பாடு நிறைய செய்வோம்ல. ஆனா இந்த தீபாவளிக்கு நமக்கு கண்ணுக்கு தெரியாத ஒரு சில சின்ன பசங்களையும் நம்மளால சந்தோஷமா வச்சுக்க முடியும். காமாட்சி அம்மன் ட்ரேடர்ஸ் அவங்களோட 1% ஆஃப் ப்ராஃபிட்ட சில்ட்ரன் சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. தீபாவளிக்கு எப்படி வெடி வாங்க போறது முடிவாகி போயிடுச்சு. கண்டிப்பா இவங்க பேஜ் செக் பண்ணி பாருங்க. அண்ட் பல்க் ஆர்டர்ஸ்க்கு ஏகப்பட்ட ஆஃபர்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்க கான்டாக்ட் டீடைல்ஸ் மென்ஷன் பண்ணிருக்கேன். வெடி வாங்கணும்னு நினைச்சிட்டு இருப்பாங்களே, அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிடுங்க.